Good afternoon everyone, welcome to Gauging Championship. Today recap section in strength of material, 10 concept. First question is beam எந்த இது uniform strength இருக்கும்? Bending stress is the same at every section along the longitudinal axis. Beam bending load வந்து எந்த செக்ஷன்ல வந்து bending load ஆகும்? beam I செக்ஷனில் வந்து பெண்டிங் லோடு அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து ப்ரிஃபர் பண்ணுற செக்ஷன் வந்து ரெக்டாங்குலர், அதுக்கடுத்து வந்து ஆங்குலர் சர்க்குலர் சொல்கிறோம், அதுக்கடுத்து வந்து ஸ்கொயர் சொல்கிறோம். ஐயோட வேல்யூ அதிகமாக இருக்கும்போது இசட்டோட வேல்யூ அதிகமாகும். இசட்டோட வேல்யூ அதிகமாச்சுன்னா மொமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்சி வந்து அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ் வந்து ஐ செக்ஷனில் எந்த இடத்துல இருக்கும்? மிட் ஆஃப் த வெப்பில் இருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமமாக இருக்கும். இது வந்து ஃப்ளான்ச், இது வந்து வெப். ஃப்ளான்ச்சில் வந்து 0வாக இருக்கும், வெப்பில் வந்து மேக்ஸிமமாக இருக்கும். செக்ஷன் மாடுலஸோட ஃபார்முலா Z/I//Y. ஐன்னு சொல்கிற வந்து மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியான்னு சொல்லுவோம், ஒய் வந்து டிஸ்டன்ஸ் சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பெண்டிங் மூமெண்ட்டோட ஃபார்முலா. பெண்டிங் மூமெண்ட்டோட ஃபார்முலா M/I = σ/Y = E/R. M வந்து மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, M வந்து பெண்டிங் மூமெண்ட், I வந்து மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, சிக்மா சொல்கிறது வந்து ஸ்ட்ரெஸ், ஒய் வந்து டிஸ்டன்ஸ், E வந்து யங் மாடுலஸ், R வந்து ரேடியஸ். எம்மோட வந்து யூனிட் வந்து நியூட்டன் மீட்டர், ஐக்கு வந்து மீட்டர்/4, ஸ்ட்ரெஸ்க்கு வந்து Nm/m², ஒய்க்கு வந்து மீட்டர், யங் மாடுலஸ்க்கு வந்து Nm/m², ஆர்க்கு வந்து எம். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஷியர் ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்குள்ள. ஷியர் ஸ்ட்ரெஸ் வந்து பேரபோலிக்காக இருக்கும், பெண்டிங் ஸ்ட்ரெஸ் வந்து லீனியராக இருக்கும். பெரியில் வந்து இங்கே வந்து 0வாக இருக்கும், இந்த இடத்துல லீனியரில் வந்து மேக்ஸிமமாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து செக்ஷன் மாடுலஸ்க்கும் டெப்த்துக்கும் உள்ள ரிலேஷன். டெப்த் வந்து டபுள் ஆகும்போது செக்ஷன் ஆஃப் மாடுலஸ் வந்து 4 மடங்கு அதிகமாக இருக்கும். டெப்த் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்போது எம் வந்து எதுக்கு ப்ரொபோர்ஷனல் இருக்கும்? டெப்த் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்போது எம் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு பிக்கு, டெப்த்து பிரெத்துக்கு வந்து ப்ரொபோர்ஷனலாக இருக்கும். இந்த பீமோட ஹரிசாண்டலும் வெர்டிக்கலாக வைக்கும்போது என்ன ரிலேஷன் இருக்கும்? 2 டிஃப்ரெண்ட் செக்ஷனில் வந்து ரிலேஷன் பார்க்கும்போது σ/M/Z சொல்லுவோம். நமக்கு Z தான் தேவை, அப்போ வந்து 1/Z எடுக்கிறோம். இதோட ரிலேஷன் வந்து போடும்போது 4/B² /2/B². இதை வந்து கேன்சல் பண்ணும்போது 2 ஆகும். அப்போ வந்து σA வந்து σA வந்து டபுள் மடங்காக σB இருக்கும். தேங்க்யூ. தேங்க்யூ.